ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சுவை இனிது. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி மசாலா நண்டு. நண்டு கிடைக்கிறப்பெல்லாம் கண்டிப்பா வாங்கி பண்ணுங்க, அது கோல்டுக்கு ரொம்ப நல்லது. சாதத்துக்கு சிம்பிளா பருப்பு ரசம் மட்டும் பண்ணி அதோட இந்த மசாலா நண்டு வச்சுட்டோம்னா அட்டகாசமா இருக்கும். வாங்க எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இந்த கடாயில 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊத்திருக்கேன். நண்டு பண்றப்போ இது மாதிரி கொஞ்சம் அகலமான கடாயா எடுத்துட்டோம்னா கிளறதுக்கு ஈஸியா இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் 1/2 டீஸ்பூன் சீரகம் சேர்த்திருக்கேன். கருவேப்பிலை 1 கைப்பிடி அளவு, 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி, 6-7 பல்லு பூண்டை நல்லா தட்டி எடுத்து வச்சிருக்கேன். அதை இது கூட சேர்த்துடலாம். நம்ம பேஸ்ட் போடுறதை விட இது மாதிரி தட்டி சேர்த்தோம்னா அந்த ஸ்மெல் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இஞ்சி பூண்டு ஸ்மெல் போற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு 1/4 கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியா கட் பண்ணி சேர்த்திருக்கேன். ஆனியன்ல நல்லா எண்ணெய் கோட்டாற மாதிரி புரட்டி விட்டுட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திருக்கேன். ஃப்ளேமை மீடியம்க்கு கொண்டு வந்துடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். இடையில கிளறி கொடுத்துட்டே இருங்க. வெங்காயம் இது மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆனதும் பொடியை கட் பண்ண தக்காளி 2, மஞ்சள் தூள் 1/2 டீஸ்பூன், குழம்பு மிளகாய் தூள் 1 டீஸ்பூன் சேர்த்திருக்கேன். நண்டு கொஞ்சம் சூடுன்றதுனால நான் இதுல பச்சை மிளகாய், தனி மிளகாய் தூள் எதுவும் சேர்க்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிடலாம். தக்காளி இந்த அளவுக்கு நல்லா குழைய வதங்கிடணும். இது கூட 1 கிலோ அளவுக்கு நண்டை கிளீன் பண்ணி சேர்த்திருக்கேன். நண்டு மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு புரட்டி விடுங்க, தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். ஒரு 3 மினிட்ஸ் கழிச்சு பாத்தீங்கன்னா லைட்டா தண்ணி விட ஆரம்பிச்சிருக்கும். ஒரு தடவை நல்லா கிளறிட்டு மூடி வச்சிடுங்க. ஸ்டவ் சிம்லயே இருக்கட்டும். இப்ப பாத்தீங்கன்னா நல்லா தண்ணி விட்டு வேகிறது தெரியுது பாருங்க. ஒரு தடவை கிளறி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு பாத்தீங்கன்னா நண்டு நல்லா ஆரஞ்சு கலரா மாறி இருக்கும். போட்ட மசாலா எல்லாம் ஆரஞ்சு கலர்ல இருந்து டார்க் பிரவுன் கலரா மாற ஆரம்பிச்சிருக்கும். இந்த ஸ்டேஜ்ல 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், 1 கைப்பிடி கொத்தமல்லி இலையை போட்டு நல்லா புரட்டி விட்டுடுங்க. வாவ், நண்டு சர்வ் பண்ண ரெடி ஆயிடுச்சு. செமையா இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இப்பதான் முதல்ல என்னோட வீடியோ பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் என்னங்க, ஆசையா சமைச்சு அன்பா பரிமாற சுவை இனிதுங்க.